நினைவாக இன்று நான் வீரத்தின் விளைநிலமாக திகழ்ந்த வேலு நாச்சியார் ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் சக்கத்தி முத்தாத்தாளுக்கும் ஒரு பெண் வாரிசாக பிறந்தேன். நான் ஆயுத பயிற்சி மற்றும் இல்லாமல் பல்வேறு மொழிகளையும் கற்றறிந்தேன். எனக்கு 16வது வயதில் திருமணம் நடந்த சில ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வேறு நாச்சியாரின் கணவர் முத்தவர்களால் ஆத்தாளின் பாபுக்கு செலுத்தும் மற்றதால் ஆங்கிலத்தினை கொண்டு நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். அதை அறிந்த நான் கோபமடைந்தேன், ஆத்திரமடைந்தேன். என் கணவர் கொன்ற இருவரையும் ஜோசப் ஸ்மித்தையும் தளபதி பாஞ்சோலரையும் கொல்வேன் என்று சபதமிட்டு சிவகங்கை சீமையை மீட்பேன் என்று கோரி வெளியேறினேன். எனக்கு துணியாக மருது சகோதரர்களும் என் பாசம் எறிந்த பாளையத்துக்காரையும் அமைச்சர் தாண்டவராயும் எனக்கு துணையாகவே இருந்தனர். அங்கிருந்து புறப்பட்டு கோபால் படுபாச்சிக்கு சென்று கோபால் நாயக்கர் என்று ஒருத்தரை சந்தித்து அவர் எங்களுக்கு நிறைய உதவி அளித்தார். பிறகு மைசூர் சென்று ஐதர் அலியை சந்தித்து உருது மொழியில் உதவி கேட்டேன். என் மொழி திறமையை பார்த்து வியந்த அவர் உதவி செய்கிறேன் என்று உறுதி அளித்தார். போர் மேகங்கள் சூழ்ந்தது. சிவகங்கை அரண்மனையில் உள்ள ராஜேஸ்வரி கோவில் வருடம் விஜயதசமியின் சிறப்பு பெண்கள் சிறப்பு பூஜை செய்வது வழக்கம். அன்று நாங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு வாழ்விற்குள் ஆயுதங்களை மறைத்துக் கொண்டு போனோம். திடீர் தாக்குதல் நடத்தினோம். ராஜ்யத்தை இருந்து மீண்டும் ராஜ்யத்தை கைப்பற்ற இந்தியாவிலே முதல் ஒரே பெண் போராளி நான் தான் வேலு நாச்சியார். குயிலிதான் முதல் தற்கொலை படை. 250 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த வளர்ச்சியும் இல்லாத போதே நான் சாதித்து காட்டினேன் என்றார். ஏன் உங்களால் முடியாது? உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இவ்வேலு நாச்சியாரின் வாழ்த்துக்கள். விடை பெறுகிறது உங்கள் வேலு நாச்சியார் என்ற லித்து ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி.